ரெண்டு ரெண்டு காதில் வச்சுக்கோ. இந்த காதில் ஒன்று, இந்த காதில் ஒன்று. சாமி இம்மா எங்க? இம்மா கௌவ எங்க? பாப்பா கண்ணு, பாப்பா கண்ணு எங்க? ஆடா பப்பி எங்க? பப்பி ஆடா. பாட்டு எப்படி கேட்கறது சாமி? பாட்டு இது எப்படி பாட்டு கேட்ப? இதுல எப்படி பாட்டு கேட்ப? எப்படி எப்படி பாட்டு கேட்பீங்க? அப்படியா? அப்படி கரெக்ட். வெரி குட். அம்மா காதில் வச்சுடு, அம்மா காதில் வச்சுடு ராஜா. அம்மா காதில் வச்சுடு. அம்மா காதில் வச்சுடு. அம்மா காதில்